அறிவு உடைமை. அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவார்க்கும் உள் அழிக்கலாக அரண். அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள் அரணும் ஆகும். சென்ற இடத்தால் செலவு இடாது, தீது ஒரி நன்றின் பால் உயிப்பது அறிவு. மனத்தை சென்ற இடத்தில் செல்லவிடாமல் தீமையானதிலிருந்து நீக்கி காத்து நன்மையானதில் செல்லவிடுவதே அறிவாகும். எப்பொருள் யார் யார் வாய்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். என் பொருள ஆக செல சொல்லி தான் பிறர்வாய் நுண் பொருள் காண்பது அறிவு. தான் சொல்லுவன எளிய பொருளை உடையனவாக பதியுமாறு சொல்லி தான் பிறரிடம் கேட்பவற்றின் நுட்பமான பொருளையும் ஆராய்ந்து காண்பது அறிவாகும். உலகம் தழியது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. உலகத்து உயர்ந்தவரை நட்பாக்கிக் கொள்வது சிறந்த அறிவு. முன்னே மகிழ்ந்து விரிதலும் பின்னே வருந்தி குவிதலும் இல்லாதது அறிவு. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அகுது அறிகல்லாதவர். அறிவு உடையவர் எதிர்காலத்தில் நிகழப் போவதை முன்னே எண்ணி அறிய வல்லார். அறிவு இல்லாதவர் அதனை அறிய முடியாதவர். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும். எதிரதாக்காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவது ஓர் நோய். வரப்போவதை முன்னே அறிந்து காத்து கொள்ள வல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என் உடையரேனும் இலர். அறிவு உடையவர் வேறொன்றும் இல்லாதிருப்பினும் எல்லாம் உடையவரே ஆவர். அறிவு இல்லாதவர் வேறு என்ன உடையவராக இருப்பினும் ஒன்றும் இல்லாதவரே ஆவர். குற்றம் கடிதல். செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமிதம் நீர்த்து. செருக்கும் சினமும் காமமும் ஆகிய இந்த குற்றங்கள் இல்லாதவருடைய வாழ்வில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும்.
இவரலும் மாண்பு இறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு பொருள் கொடாத தன்மையும் மாட்சி இல்லாத மானமும் தகுதியற்ற மகிழ்ச்சியும் தலைவனாக இருப்பவனுக்கு குற்றங்களாகும். தினை துணையாம் குற்றம் வரினும் பனை துணையா கொள்வர் பழி நாணுவார். பழி நாணுகின்ற பெருமக்கள் தினையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாக கருதி குற்றம் செய்யாமல் காத்துக் கொள்வர். குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தரும் பகை. குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும். ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதே நோக்கமாக கொண்டு காத்துக் கொள்ள வேண்டும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்துக் கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோல் போர் போல் அழிந்து விடும். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. முன்னே தன் குற்றத்தை கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராய வல்லவனானால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும்? செயற்பால செய்யாது இவரியான் செல்வம் உயர்பாலது அன்றி கெடும். செய்யத்தக்க நன்மைகளை செய்யாமல் பொருளை சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யும் தன்மை இல்லாமல் அழியும். பற்றுள்ளம் என்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவது ஒன்று அன்று. பொருளினிடத்தில் பற்றுக்கொள்ளும் உள்ளமாகிய ஈயா தன்மை குற்றம் எதனோடும் சேர்த்து எண்ணத் தகாத ஒரு தனி குற்றமாகும். வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவாவினை. எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி வியந்து மதிக்க கூடாது. நன்மை தராத செயலை தான் விரும்பவும் கூடாது. காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். தன் விருப்பம் பிறர்க்கு தெரியாதபடி விருப்பமானவற்றை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காக செய்யும் சூழ்ச்சிகள் பலிக்காமல் போகும்.